ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிச்சன் கிளைமேட். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி, சிறுதானிய அரிசியான திணை அரிசி, அதில் ஒரு சாஃப்டான இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு நான் திணை அரிசி ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பச்சரிசியும் கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வைக்கிற தண்ணியிலே தான் நம்ம அரைக்க போகிறோங்கிறதுனால தண்ணி ஒரு 1.5 டம்ளர் மட்டும் சேர்த்து நான் ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த திணை அரிசியை மிக்ஸி ஜாரில் அரைக்க போகிறேன். சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் சிறுதானிய அரிசி அரைக்கிறதா இருந்தால் இது ஒரு மிக்ஸி ஜாரில் குறைஞ்ச அளவே அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கே யூஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா ரொம்ப புளிச்சு போய் அந்த மாவு வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது. மிக்சியில் நல்லா அரைச்சதுக்கப்புறம் உப்பு போட்டு கரைச்சி நமக்கு எவ்வளோ வெயில் இருக்கோ அந்தளவுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வந்து புளிக்க வச்சிடலாம். ஒரு 4லேருந்து 6 மணி நேரம் கழித்து புளிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா திணை இட்லி மாவு வந்து நல்லா புசு புசுன்னு பொங்கி நமக்கு வந்து இட்லியோ தோசையோ சுடுற அளவுக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து இதில் நான் இட்லி சுட போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தில் தண்ணி விட்டு தட்டில் எண்ணெய் தடவி நடுவில் குட்டி குட்டி ரவுண்டு பீஸாக கேரட் வந்து நான் வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வித்தியாசமான இட்லியெல்லாம் சுட்டு கொடுத்திங்கன்னா ரொம்ப புதுசாக இருக்குன்னு சொல்லி இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி மில்லட் ரெசிபீஸ்லாம் செய்யும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இட்லியெல்லாம் வந்து செஞ்சு கொடுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்பவே சாஃப்டான பார்க்குறதுக்கு அழகான திணை இட்லி நமக்கு கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் கிச்சனில் இந்த அளவுகளில் திணை இட்லி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய மில்லட் ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சேனல் பேஜை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.